SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. ஆண்டுதோறும் மழை பாதிப்புகளால் அவதியுறும் சென்னை முடிச்சூர் பகுதியில் 1000க்கும் மேற்பட்டோர் 6000 ரூபாய் நிவாரணத்தை பெற முடியவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னை தாம்பரத்தை அடுத்த முடிச்சூரில் உள்ள மதனபுரம், அமுதம் நகர், இந்திரா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மிக்ஜாம் புயலால் 12 அடி வரை தண்ணீர் தேங்கியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து புயல் பாதிப்பால் அவதியுற்ற குடும்பங்களுக்கு தலா 6000 ரூபாய் வழங்கப்படும் என மாநில அரசு அறிவித்தது. நிலையில் முடிச்சூரில், மதனபுரம், அமுதம் நகரில் உள்ள ரேஷன் கடைகளில் பெரும்பாலானோர் நிவாரணத் தொகை வழங்கப்படும் பட்டியலில் இடம்பெறவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதே நேரம் பட்டியலில் தங்களை சேர்ப்பதற்காக விண்ணப்பம் பெற நீண்ட வரிசையில் காத்திருப்பதாகவும், முடிச்சூர், மதனபுரம் ரேஷன் கடைகள் கூட்டமின்றி காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.